Hello friends, welcome to Chinese சமையல். இன்னைக்கு நம்ம கம்பு சிறுதானியம் வச்சு ஒரு தோசை ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அரிசி எதுவுமே சேர்க்காம கிறிஸ்பியா சாஃப்ட்டா இந்த தோசை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். weight loss பண்றவங்களும் இந்த ரெசிபியை எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியை இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகும் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நம்ம வீடியோவை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். கம்பு தோசை பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி 3 கப் கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பு வந்து கொஞ்சம் பெரிய அளவாக இருக்கும். இதில் சின்ன அளவாகவும் நமக்கு கம்பு கிடைக்கும். உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை வச்சு இந்த தோசை ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த கப்புக்கு 3 கப் கம்பு எடுத்துக்க போறேன். கூடவே 1 கப் பச்சை பயிறு சேர்த்திருக்கேன். பச்சை பயிறு சேர்க்கறதால நமக்கு தோசைக்கு வந்து நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். பச்சை பயிறு வேண்டாம்னு நினைக்கிறவங்க 4 கப் கம்பு கூட சேர்த்துக்கலாம். அது உங்க விருப்பம்தான். கூடவே 1 கப் உளுந்து எடுத்துக்கிறேன். நல்ல பொங்கி வர உளுந்துனா நீங்க 3/4 கப் கூட எடுத்துக்கலாம். தோசைக்கு நல்ல ஒரு மணம் கிடைக்கிறதுக்காக நான் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடவே நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்காக 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஊற வைக்கணும். 5 முதல் 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம அவல் ஊற வச்சுக்கலாம். அவல் சேர்க்கறதால இந்த தோசைக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நான் 2.5 டேபிள் ஸ்பூன் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு அவலே எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கம்பு உளுந்து பச்சை பயிரெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு அவலுமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முழுவதும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ இதை 2 பாத்திரத்தில் பிரித்து வச்சுக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கிறதால மாவு கொஞ்சம் சூடாகி இருக்கும். அதனால முழுசாக மூடி போடாமல் பாதி போட்டு வச்சுக்கோங்க. சூடு போனதுக்கப்புறமா ஃபுல்லாக மூடி வச்சு ஃபெர்மெண்ட் பண்ணிடலாம். 6 to 8 hours அல்லது ஒரு நாள் நைட்டு முழுவதும் அப்படியே விட்டுக்கோங்க. அப்போது மாவு வந்து நல்ல ஃபெர்மெண்ட் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள் காலையில் மாவு சூப்பராக ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு சூப்பராக ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு. அடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இதை கல் தோசை மாதிரியும் நீங்கள் செய்துக்கலாம். அப்போது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியாக வேணும்னா கிறிஸ்பியாகவும் செய்துக்கலாம். எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் தோசை ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக ரெடியாகி இருக்கு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க தோசை எல்லாமே செய்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதை ஒரு சிறுதானியத்தில் செய்த மாதிரியே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கார சட்னி, தேங்காய் சட்னி அல்லது சாம்பார் கூட பரிமாறிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டா நம்ம ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா சைனீஸ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.